வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்க விமானப்படையின் B-52 ரக விமானங்கள் 2 மத்திய கிழக்கு பகுதியில் பறந்தது குறித்த காணொலியொன்றை பரபரப்பு மீடியா யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தோம். ஈரானுக்கு பலம் காட்டுவதற்காகவே அந்த விமானங்களை அமெரிக்கா அனுப்பி வைத்திருக்கும் என்றும் எமது காணொலியில் தெரிவித்திருந்தோம். ஊகித்தபடியே நடந்துள்ளது. அந்த விமானங்கள் மத்திய கிழக்கில் பறந்ததை ஈரான் உன்னிப்பாக பார்த்தும் இருக்கிறது. அந்த விமானங்கள் அங்கு ஏன் வந்தன என்பதை ஈரான் புரிந்து கொண்டும் இருக்கிறது என இப்போது வெளியான ஒரு ட்வீட் தகவலில் இருந்து தெரிகின்றது. எப்படி என்றால், ஈரானிய வெளியுறவு அமைச்சர் முகமது ஜவாத் ஷரீப் இன்று வெளியிட்ட ட்வீட் தகவலில் அது பற்றி குறிப்பிட்டுள்ளார். அவரது ட்வீட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அவரது ஆட்களும் அமெரிக்காவில் பெருகியுள்ள கொரோனா நோய் தொற்றை கவனிக்காமல் பில்லியன் கணக்கான டாலர் செலவு செய்து B-52 ரக விமானங்களை எமது பிராந்தியத்துக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள் என்று தெரிவித்துள்ளார். அவர் தெரிவித்துள்ள மற்றொரு விஷயம், அமெரிக்கா ஈரானுடன் யுத்தம் ஒன்றை நடத்த திட்டமிடுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. அது குறித்த உளவு தகவலையும் ஆதாரங்களையும் ஈராக்கில் இருந்து நாம் பெற்றுள்ளோம் என்பது. ஈராக்கில் இருந்து பெற்றிருக்கிறோம் என்றால் ஈராக்கிய அரசிடம் இருந்து பெற்றார்களா அல்லது ஈராக்கில் உள்ள ஈரானின் ஆதரவு இயக்கங்களிடம் இருந்து பெற்றார்களா என்ற விவரத்தை அவர் தெரிவிக்கவில்லை. அத்துடன் என்ன வகையான ஆதாரத்தை அவர் பெற்றார் என்ற தகவலையும் அவர் வெளியிடவில்லை. அவரது ட்வீட்டில் அவர் தெரிவித்த மற்றொரு கருத்து முக்கியமானது. அது யுத்தம் ஒன்றுக்கு போக வேண்டிய அவசியம் எமக்கு, அதாவது ஈரானுக்கு கிடையாது. அது எம்முடைய நோக்கமும் அல்ல. ஆனால் அமெரிக்கா யுத்தத்தை எம்மிடம் கொண்டு வந்தால் அதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். எமது நாட்டின் இறையாண்மையை காப்பதற்கும் எமது மக்களை பாதுகாப்பதற்கும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க நாம் தயாராகவே உள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். இப்போது பாருங்கள், அமெரிக்கா ஈரான் என இருதரப்புமே பேசி வைத்துக் கொண்டு சொல்வதை போல ஒரே விஷயத்தை சொல்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மைக் பொம்பியோவும் தெரிவித்த விஷயம் என்ன? மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இலக்குகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறது என்ற தகவல் கிடைத்துள்ளது. அப்படி ஒரு தாக்குதல் ஈரானிடமிருந்தோ ஈரானின் கூட்டாளிகள் யாரிடமிருந்தோ வந்தால் அதற்கு பதிலடி கொடுக்க எமது பலத்தை அங்கே நாம் அதிகரித்துள்ளோம். ஈரான் அமெரிக்க இலக்குகள் மீதான தாக்குதலை நடத்த முயற்சித்தால் மிக கடுமையான பதிலடி கொடுக்க நாம் தயாராகவே உள்ளோம் என தெரிவித்துள்ளார்கள். இதை பார்க்கும் போது இருதரப்பும் தாம் தயாராகவே இருப்பதாக கூறுகிறார்கள். மத்திய தரப்பு தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறது என எமக்கு தகவல் கிடைத்துள்ளது என்றும் கூறுகிறார்கள். இவ்வளவும் நடப்பது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பதவிக்காலம் முடிவதற்கு இன்னமும் 20 நாட்கள் உள்ள நிலையில் என்பது முக்கியமானது. ஈராக்கிய தலைநகர் பக்தாத்தில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீதான ராக்கெட் தாக்குதலின் பின்னணியில் ஈரானும் ஈரானின் ஆதரவு இயக்கங்களும் இருந்தன என்று அமெரிக்கா குற்றம் சுமத்தியது. அதற்கும் எமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என ஈரான் பதில் கொடுத்திருந்தது. அதையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்த உபயோகிக்கப்பட்ட ராக்கெட்கள் இவைதான் என புகைப்படம் ஒன்றை ட்விட்டரில் வெளியிட்டிருந்தார். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது அது 107 mm ராக்கெட் ஷெல்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அதில் உள்ள எழுத்துக்களும் தெளிவாக தெரிகின்றன. அதில் எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் உள்ளன. இதற்கு முன்னர் ஈரானிய தயாரிப்பு ஆயுதங்கள் சிலவற்றின் புகைப்படங்கள் வெளியாக இருந்தன. அவற்றில் உள்ள எழுத்துக்கள் பெரும்பாலும் பாசி மொழியிலேயே இருக்கும். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட புகைப்படத்தில் உள்ளது போல 107 mm ஷெல்களை ஈரான் தயாரிக்கிறார்களா என்ற விவரம் எதையும் நாம் அறிந்ததில்லை. ஆனால் இந்த 107 mm ராக்கெட் ஷெல்கள் மிக தாராளமாக மத்திய கிழக்கு முழுவதிலும் கிடைக்கின்றன. அவை சீன தயாரிப்பு ராக்கெட் ஷெல்கள். பல ஆண்டுகளாகவே சீனா அவற்றை தயாரிக்கிறார்கள். பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்கிறார்கள். இந்த ராக்கெட் ஷெல்களை ஏவுவதற்கு பயன்படுத்தப்படும் லாஞ்சர்களை சீன தயாரிப்பாளர்கள் டைப் 63 என்று அழைக்கிறார்கள். சீனாவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த ராக்கெட் ஷெல்கள் ஈராக்கிலும் தாராளமாக உள்ளன. ஈராக்கிய இராணுவமே அதை பயன்படுத்துகிறது. குர்தீஸ் இயக்கம் பயன்படுத்துகிறது. ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் பயன்படுத்துகின்றன. ஈராக்கில் தற்போதுள்ள பாதுகாப்பு குறைவான சூழ்நிலையில் அங்குள்ள பெட்டி கடைகளில் கூட 107 mm ராக்கெட் ஷெல்களை விற்பனை செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்படியாக ஈராக் முழுவதும் மிக தாராளமாக கிடைக்கும் ராக்கெட் ஷெல்களின் புகைப்படத்தை வெளியிட்டு அவை ஈரானால் ஏவப்பட்டவை என ஒரு ஆதாரமாக ஜனாதிபதி ட்ரம்ப் எப்படி காட்டுகிறார் என்பதும் புரியவில்லை. எப்படியோ இருதரப்பும் மத்திய தரப்பு திட்டமிடுகிறது, நாம் தயாராக உள்ளோம் என கூறியுள்ளார்கள். யார் என்ன செய்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.